நான் வெட்டவெளி. என் ஸ்வரூபம் மகா பிரம்மம். என் ரூபம் மகா ஜோதி வடிவம். வெட்டவெளியாய் நான் இருப்பதால் உங்கள் கண்களுக்கு தனியாக தெரிவதில்லை. உயிரின் அசைவின் வழியே நீங்கள் என்னை உணர்கிறீர்கள். வெட்டவெளியாய் இருந்தேன். வெட்டவெளியின் உள்ளே, அதாவது என்னுள்ளே சிறிது அசைந்தேன். உணர்வு பிறந்தது. அசைந்து கொண்டே வெளிவந்த போது ஒளியும் ஓசையும் வந்தன. நானே ஒளியானேன், நானே ஓசையும் ஆனேன். அந்த ஒளி மகத் ரூபம், அந்த ஓசை படைப்பின் நாதம். முர்குணங்களாகி பஞ்சபூதங்களாகி என்னோடு நானே கூடி அனந்த கோட்டி அண்டங்கள், வடிவங்கள், ஜீவர்கள் அத்தனையையும் உருவாக்குகிறேன், காக்கிறேன், உருமாற்றுகிறேன். அனைத்தின் மூலமான என்னை மறைத்துக் கொள்கிறேன். நான் யார் என தேட வைக்கிறேன், சோதிக்கிறேன். பின்னர் அருள் புரிகிறேன், தரிசனம் தந்து அனுகிரகிக்கிறேன். ஆதியில் காலம் என்று ஒன்றில்லை, இடம் என்றும் ஒன்றுமில்லை. படைப்பு நிகழ நிகழ காலமும் இடமும் உண்டாயிற்று. நான் காலமுமாய் ஆனேன். இப்படி அனைத்துமாய் நான் இருந்தும் என்னை நான் மறைத்துக் கொள்வதால் உங்கள் புலன்களுக்கு நான் புலப்படுவதில்லை. மரம், செடி, கொடி என்னும் தாவரங்களும், மண், மலை, நதி என இயற்கையும் விலங்குகளும் நான் செலுத்துகிறபடி வாழ்கின்றன. அவற்றை நான் இயக்கிக் கொண்டு இருக்கிறேன். மனிதர்களான உங்களுக்கு மட்டும்தான் நான் என்னை அறிந்து கொள்ளும் அறிவை கொடுத்திருக்கிறேன். அதனால் உங்கள் வாழ்க்கை பயணமே என்னை அறிந்து கொள்ளும் முயற்சிதான். ஆனால் அதுவும் புலப்படாதவாறு என்னை நான் மறைத்துக் கொள்கிறேன். என்னை வேறு வேறாக காட்டிக்கொள்கிறேன். இல்லாத ஒன்றை இருப்பதாகவும் இருப்பதை இல்லாததாகவும் காட்டுகிறேன். அதனால்தான் என்னை மாயை என அழைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் இது அனைத்துமாய் நான் இருந்தும் அனைத்தையும் கடந்த இருப்பு நான். உங்கள் உள்ளே ஒளிர்ந்து கொண்டிருக்கும் உணர்வு நான். குணாதீத்தை, காலாதீத்தை நான். நானன்றி உயிரேது, உணர்வு ஏது, உயிர்ப்பு ஏது, அண்ட சராச்சரங்கள் ஏது, ஜீவர்கள் ஏது, சுவாசம் ஏது, அசைவு ஏது, இசைதான் ஏது? அந்த இசையின் வழியாக இப்போது உங்களை சந்திக்க வருகிறேன். இதுவரை மாரமணனின் மகத்துவம் கூறும் பாடல்களையும் இசையையும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இப்போது நான் மாரமணத்தன்மையாவின் உணர்வாக, எழுத்தாக, இசையாக, குரலாக உங்களிடம் வருகிறேன். நான் யார் என தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறதா? விரைவில் வருகிறேன், காத்திருங்கள்.